அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை யூடியூப் சேனல். இன்றைக்கி நாங்கள் டின்னர் சாப்பிட்றதுக்காக ECRல புதுசாக லொக்கேட் ஆகிருக்க அருவி அப்படின்ற ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். இந்த ரெஸ்டாரண்ட்டோட ரொம்ப அழகான விஷயமே ஃபுல்லாக மரமும் செடியும், அவ்வளோ அழகாக அதுக்கு நடுவில் லைட் செட்டப்பும், ரொம்ப அழகான ஒரு ஹார்ட்டும் நடுவில் வச்சு, அதுக்கப்புறம் சைடில் வந்து தண்ணி போகிற மாதிரி திரும்புகிற பக்கம் எல்லாமே சேர்ஸ் போட்டு ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டோட எண்டில் ஒரு ஃபால் செட்டப் வச்சு அதில் லைட்டு வச்சு ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. நாங்களும் சுற்றி ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். ஃபைனலாக சாப்பிட வந்துட்டோம். நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு சிக்கன் லாலிபாப் ஆர்டர் பண்ணிவிட்டு ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ், அப்புறமா வால்கேனோ சிக்கன் ஆர்டர் பண்ணியிருந்தோம். எல்லாமே ஒரு நார்மல் கடையில் இருக்கக்கூடிய டேஸ்ட்டு தான், எந்த யூனிக்கான டேஸ்ட்டும் கிடையாது. ஸோ ஃபைனலாக ஒரு டெசர்ட்காக ப்ரௌனி வித் ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நேச்சரை லவ் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெஸ்டாரண்ட்டை ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.